மேஸ்வரி ஆதி நின்றார்க்கு உமையாய் திருவடியே சரணம். ஏகாந்த கோடி என்னும் விநாயகா விநாயகா வக்கரதுண்டா மகாகாயா சூரிய கோடி பிள்ளையாரப்பா கஜமுகா கங்கன கணபதி சர்வ விநாயகனே ஆனமுக அத்திமுக குருதேவா உனக்கே ஓம் சர்வாதிக்கமாய் வெறுகொண்டு காத்திரட்சிக்கின்ற ஏகாந்தமும் அருள் பெறும் தாய் என்னும் தனு பெறும் கருணையில யோகத்தின் சக்தியாய் அருள்பாலிக்கின்றாவர்க்கு திருவடியாய் போற்றி. ஏகாந்த ஸ்வரூபம் எழுந்தருள்வாயமா ஏகாந்த ரூபமாய் எழுந்தருள சக்தி ஒன்று சமயத்தின் காத்தருள தயாபரியா எழுந்திரட்சிப்பாய் திருவடி போற்றி அருளடி சரணம். சங்கல்பம் பண்ணிக்கிறோம் திருவடியாய் அருளடியாய் என்று சொல்லி சகல தோஷங்கள் நிவர்த்தி செஞ்சு சாபங்கள் பாவங்கள் நீங்கி நன்மைகளை பேர் கொண்டு அருள் பாலிக்க வேண்டும் இந்த எல்லையும் இந்த நகரமும் அப்படின்னு சொல்லி இந்த யாகத்தினுடைய வெற்றி தர வேண்டும் அம்மா அப்படின்னு சொல்லி சக்தியே போற்றி சமத்தலத்து